Hi, hello friends and vanakam nanbaa. இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறேன்னு கேட்க போறோம் பாத்தீங்கன்னா இந்த வீடியோக்குள்ள வந்திருக்கோம் எல்லாருக்குமே தெரியும் டிவிடி மோட்டர்னா என்னன்னு. சம்டைம்ஸ் உங்களுக்கு டிவிடி மோட்டர்ஸ்ல அந்த வயர் ஒட்ட கட் ஆயிட்டு இருக்கும். அந்த மாதிரி கட் ஆன வயர்ஸை எப்படி ரீப்ளேஸ் பண்றது பத்தி வீடியோ தான் இது. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நான் ஒரு ஒயர் பிரிஞ்ச டிவிடி மோட்டராக எடுத்திருக்கேன். இந்த மோட்டரை நம்ம எப்படி புது ஒயர் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்க மோட்டர் தான். அந்த டிவிடி மோட்டரோட பேஸ் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு டெஸ்டர் எடுத்திருக்கேன். டெஸ்ட் எதாவது எடுக்கணும்னு அவசியம் இல்லை, உங்கள்கிட்ட ஸ்க்ரூ டிரைவர் இருந்தால் கூட எடுத்துக்கலாம். அந்த பேஸ் ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இப்போ அந்த பேஸில் இருக்க ப்ளஸ் அண்ட் மைனஸோட ஒயரோட பிளாஸ்டிக் மட்டும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு மட்டும் அந்த பிளாஸ்டிக்கை விட்டு வச்சுருங்க, அப்போ தான் உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபைனலாக 2 ஒயரோட பிளாஸ்டிக்கை ரிமூவ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நீங்கள் ஒரு அடிஷ்னல் ஒயர் எடுத்து அந்த ஒயரோட ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ப்ளூ கலர் ஒயர் எடுத்து ஜாயின் பண்ணிக்கிறேன். அப்புறம் ப்ளஸுக்கு ஒரு எல்லோ கலர் ஒயர் எடுத்து ஜாயின் பண்ணிக்கிட்டேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ கரெக்டாகவே ஜாயின் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் அந்த மோட்டருக்கிட்ட சின்ன கேப் இருக்குல்ல, அந்த கேப்பில் கரெக்டாக அந்த ஒயர்ஸை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணுறப்ப நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. டைட்டாக கனெக்ட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நான் ஒரு பேட்டரி கேப் எடுத்து அந்த பேட்டரி கேப்போட ப்ளஸையும் நம்ம மோட்டரோட ப்ளஸுக்கும் கனெக்ட் பண்ணிவிட்டு, அதேமாதிரி நம்ம பேட்டரி கேப்போட மைனஸையும் மோட்டரோட மைனஸையும் கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் உங்களுக்கு ஒரு பேட்டரி கனெக்ட் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னாலே தெரியும். அந்த ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு 5 minutes சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.